Ladies and gentlemen, ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஃபேக்ட்டை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி பல வீடியோஸ் வந்து நான் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து இன்ஸ்பைர்டு பை இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ். நம்ம ஷயத் ப்ரோ தான். ஸோ அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலரில் ஒரு பாத் தெரியுது இல்லையா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா வந்து அந்த காலத்தில் இருந்த பம்பர். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ரிஜிட்டாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இடிச்சாலும் வந்து உடையவே இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து பம்பராங்க இடிச்சாலே உடஞ்சிருது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதுதான் தப்பு. பட் இப்போ இருக்க பம்பர் எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து பர்பஸ்ஃபுல்லாக உடையிறதுக்காகவே வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மொத்த ஃபோர்ஸும் வந்து இடிச்சு உங்க மேலே பாடியில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து அங்கங்கே நிறைய வந்து வீக் பாயிண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணி தான் பண்ணுவாங்க. இங்கே முன்னாடி இருக்க எல்லா பார்ட்ஸ்லையுமே வந்து ஒரு வீக் பாயிண்ட் சின்ன பாயிண்ட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா இடிச்சா அந்த இடத்துல வந்து உடையணும் அப்படின்றதுக்காகவே வந்து பண்ணுவாங்க. அப்படி உடையலை அப்படின்னா வந்து இந்த மொத்த ஃபோர்ஸும் டிரான்ஸ்ஃபர் ஆகி உங்களோட கை கால் தான் உடையும். ஸோ இதுதான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ பிடிச்சிருச்சுன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பபாய்.